ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட பட்ஜெட் பைக்கர். ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா குட் மார்னிங். நீங்கள் நம்ம வந்து எங்கே போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான லொக்கேஷன்ஸ் தான் திண்டுக்கல்ல. ஸோ நம்ம வீடியோவில் வந்து நீங்கள் நிறைய தடவை நம்ம அந்த ரூட்டில் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஸோ தாண்டிக்குடி புல்லாவடி வாட்டர் ஃபால்ஸ் அந்த ரூட்டில் தான். பட் அந்த ரூட்டில் இருக்க டிஃப்ரெண்ட்டான பிளேஸ் வந்து இன்றைக்கி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ மொத்தம் பார்த்திங்க அப்படின்னா 3 பேர் இருக்கோம். ஸோ நவீன் இருக்கான், தென் ஆகாஷ், அப்புறம் நாங்கள் பட்ஜெட் பைக்கர். ஸோ மொத்தம் 3 பைக்கில் போயிட்டுருக்கோம். தென் இன்றைக்கி ஒரு ஆஃப் ரோடிங் செக்ஷன்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். தென் ப்ரோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோ அப்படியே சேனல் சொல்லுங்க ப்ரோ. சத்தியம் ப்ரோ, நான் மறந்துடுவீங்கன்னு நினச்சேன். அப்புறம் என் சேனல் பேர் மோட்டோவ்ளாக்ஸ், கீழே லிங்க் கொடுத்துருவாரு. அதை அப்படியே கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்படியே பக்கத்தில் வச்சிருவோம், நாங்களே கமெண்ட்ல போட்டுருவோம், பிரச்சனை இல்லை. அப்படியே அதையும் பார்த்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் 2 பேர் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து வரும். நான் வர எல்லா வீடியோ உங்களுக்கு அப்படியே வரும். ஆமாம், இது சேனல் ஆரம்பிக்க முடியாது, என்ன பண்ணுறது, சமூகம் பெரிய இடம். ஸோ இப்போ டேரெக்டாக ரைட்டில் கண்டினியூ பண்ணலாமா? டாடா பாய். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரைட் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ நம்ம தான் லீட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நவீனோட RC 125 நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம். என் வண்டியை பார்த்தீங்க அப்படின்னா ஆகாஷ் ஓட்டிகிட்ருக்காரு. ஸோ ஆகாஷோட வண்டியை வந்து நவீன் ஓட்டிக்கிட்டு இருக்கான். ஸோ ஆடியோ வந்து எந்தளவுக்கு கேட்குதுன்னு சொல்லி தெரியல, பட் வந்து ஓகே. இப்போ நம்ம டேரெக்டாக போயிட்டு என் வண்டி பெட்ரோல் ஃபில் பண்ணணும். அடித்து போயிடலாம், வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 60-70 ரோட்டில், ஹில்ஸில் 40-50. ப்ரோ அப்படியே ட்ரிப்பை ரீசெட் பண்ணி விட்ருங்க. ஓகே ஓகே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பெட்ரோல் பங்க்கில் வந்து பெட்ரோல் போட்டாச்சு. இப்போ என் வண்டிக்கு ஆல்ரெடி டேங்க்கில் பெட்ரோல் இல்லை, 500 தான் இருக்குது. 500 ரூபாய்க்கு போட்டிருக்கு. 4.25 லிட்டர் சம்திங்கு. இது ஃபுல் டேங்கில் தான் இருக்குது, அதுவும் ஃபுல் டேங்கில் இருக்குது. நம்ம வண்டி தர மைலேஜை பார்த்து நீ உலகமே அதர போகுதுடா. இது கேடிஎம்லடா மேன ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கமாக நம்ம எப்பயுமே வர சேம் அதே வத்தலக்குண்டு ரோடு தான். பட் மார்னிங் டைமில் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டோம், சாரி லேட்டாக வந்துட்டோம் நம்ம. இந்த ரோடு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ரோடு திண்டுக்கல் சிட்டியில். ஏன்னா அது வந்து ஒரு சிங்கிள் லைன் ரோடு. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பயங்கரமான இது என்னன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப லாரிஸ் ரொம்ப அதிகம். நிறைய கேரளா போகிற லாரியிலேருந்து எல்லாமே இந்த சைடாக வரும். ஸோ அதனால் இந்த ரோட்டில் கொஞ்சம் கவனமாக ஓட்டுறது நம்மளோட சேஃப்டிக்கு. ஏன்னா அவங்க எப்படி வருவாங்கன்னு சொல்ல முடியாது, நம்ம பட் கவனமாக போய்க்கணும். அதுவும் இந்த சபரிமலை சீசன் இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டங்க அந்த ரோட்டில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து RC 200 வந்து நம்ம வந்து ஓட்டிகிட்டு இருக்கிறோம். ஸோ வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக இருக்குங்க. ஆனால் இந்த வண்டி சொல்லுவாங்க ரொம்ப அக்ரெசிவ் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, பட் எனக்கு வந்து அந்தளவுக்கு வந்து ஃபீல் ஆகலை. எனக்கு என்னமோ வண்டி குழந்த மாதிரி தான் இருக்குது. மேபி நம்ம வந்து நிறைய பைக்ஸ் ஓட்டினால அவ்வளோக்கா ஃபீல் ஆகலை போல இருக்குது. எனக்கு என்னமோ 150யோட கொஞ்சம் பவர் கூட அந்த மாதிரி தான் தெரியுது. மற்றபடி வண்டி எனக்கு குழந்த மாதிரி தான் இருக்குது. பட் ஒரு நல்ல பைக்குங்க. லாங் ட்ரைவுக்கு வந்து இந்த பைக் வந்து செட் ஆகுமான்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா எடுத்துகிட்டு போகலாம் நம்ம. ஸோ மழை பெஞ்சனால பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி போயிட்டுருக்கு. இங்கெல்லாம் தண்ணி வந்ததே இல்லை, ரொம்ப வருஷம் ஆச்சு. இந்த வருஷம் நல்ல மழை இல்லை, சரி போன வருஷம் நல்ல மழை. ஸோ அதனால் தண்ணி வந்திருக்கு. இந்த வண்டி லாங் ட்ரைவுக்கு வந்து எடுத்துகிட்டு போகலாம்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா நம்ம ப்ரோட்டே நம்ம வந்து ஒரு ரிவ்யூ மாதிரி வந்து கேட்போம். RC 200 வந்து எப்படி இருக்குது, லாங் ட்ரைவ் செட் ஆகுமா, என்னென்ன மாடிஃபிகேஷன்ஸ்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தனியாக ஒரு வீடியோ வந்து பர்ஃபெக்டாக மேக் பண்ணி போடலாம். ஏன்னா ப்ரோ வந்து டூரிங் தான் பண்ணிகிட்ருக்காரு RC 200 வச்சு. ஸோ அதே மாதிரி நவீனும் பார்த்தீங்க அப்படின்னா RC 120 வச்சு டூரிங் தான் பண்ணிகிட்ருக்கான். ஸோ அப்படி இருக்கப்ப 2 வீடியோவும் வேணுமா அப்படின்னு சொல்லி கேளுங்க, கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சீக்கிரமாகவே வீடியோ வந்து மேக் பண்ணலாம். இந்த வண்டியில் என்னென்னா உங்களுக்கு வந்து இந்த டூரிங் பர்பஸில் வந்து டேங்க் கெப்பாசிட்டி வந்து கம்மி. ஸோ 9.5 லிட்டர் தான். ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி நீங்கள் வந்து டேங்க் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குங்க, அப்படியே ஃபுல்லாக மூடியாக இருக்குது கிளைமேட்டு. அதுவும் இந்த மாதிரி கிராமத்துக்குள்ளே ஒரு நல்ல லவுடான எக்ஸாஸ்டோட ஒரு பைக்கு
சில பேர் சொல்லுவீங்க என்ன ஒரு சூப்பர் பைக் எக்ஸாஸ்ட் இருந்தாலும் கேட்பீங்க. பட் நமக்கு மிடில் கிளாஸில் இருக்கிறது நமக்கு இதான் ப்ரோ சூப்பர் பைக்கு. நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதான் சூப்பர் பைக்கு. இப்போலாம் என்னோடய பல்சர்லாம் நான் பல்சர் 150 என்ன சொல்கிறது அதெல்லாம் நானே ஃபீல் பண்ணுறது. நான் வச்சுருக்கிறது ஒரு 1000 cc பைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணிப்பேன். அவ்வளோதான். நம்ம எல்லாமே நம்மளோட மைண்ட் செட்டில் தான் இருக்கு ப்ரோ நினைக்கிறது. அவ்வளோதான். லைஃப் என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு வர்றது வரட்டு போகிறது போட்டோம். இருக்கிறத வச்சு நம்ம ஜாலியாக இருப்போம். எனக்கு ஆர்சி ஓட்டிட்டு 150 நம்ம வண்டியை ஓட்டுறப்ப எனக்கு பெருசாக டிஃப்ரென்ஸ் எதுவும் தெரியல. ரெண்டும் ஒரே மாதிரி தான் இந்த மாதிரி இருக்குது எனக்கு. பட் அதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து லாங்கில் நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஊருக்குள்ளே தானே ஓட்டணும், கம்மியான ஆர்பிஎம்மில் தான் ஓட்டிகிட்டு இருந்தோம். ஸோ அதனால் அந்தளவுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ லாங் ஹைவேலாம் இது பண்ணோம் அப்படின்னா அந்த வண்டியை பிடிக்க முடியாது. நம்ம வண்டியில் தூக்கி சாப்பிட்டு போயிடும். ஸோ இந்த இடத்துல ஒரு ஹைவே வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கான ஒர்க் தான் போயிட்டுருக்கு. ஸோ தட் இஸ் ஆஃப் ரோட் பல்சர் 150. இதுக்கப்புறம் ஃபுல்லாமே சீனரி தாங்க. 2 சைடுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு வயல் தான் இருக்கும். வேறு லெவலில் இருக்கும். ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா 2 சைடுமே ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். ஆல்ரெடி நம்ம இந்த ரூட்டில் வந்திருப்போம். பட் நம்மகிட்ட ட்ரோன் இருந்துச்சுன்னா பட்டையை கிளப்பலாங்க அந்த ரோட்டில். வேறு லெவலில் ட்ரோன் ஷாட் எடுக்கலாம். ஏன்னா 2 சைடுமே சீனரி. ஸோ சீக்கிரமாக ஒரு ட்ரோன் ஒன்று வாங்குகிறோம். ஸோ இந்த ரோட்டுக்கு வரோம், பறக்க விட்றோம், ட்ரோன் ஷாட் எடுக்கிறோம், வேறு லெவல் பண்ணுறோம். ஸோ கொஞ்சம் மெதுவாக தான் போகணும். ஸ்பீட் பிரேக்கர் வேறு இருக்குது. ஸோ ப்ரோ வந்துட்டுருக்காரு. நவீனை காணோம். நவீன பின்னாடியே வந்துட்டுருக்கிறான். ஸோ வேறு மாதிரிங்கிற மாதிரி 2 சைடுமே வேறு மாதிரி இடம் அது. எனக்கு என்ன தெரியலங்க, நம்ம வண்டி ஓட்டுறப்போ தாங்க ஒரு தனி ஃபீல் இருக்குது நமக்கு. அப்படி இந்த தென்னந்தோப்புக்குள்ளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே அந்த மிஸ்ட் இருக்குது. வேறு லெவலுங்க. ஸோ நானே நிறைய தடவை வேறு லெவல்னு சொல்லிட்டே இருக்கேன் எல்லாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்குங்க. வேறு மாதிரி சொல்லுவோமே. ஸோ திரும்பி வேறு மாதிரி. போன வாரம் ஃபுல்லாக ஒர்க் டென்ஷனு, ரைடே போல். அதுவும் இல்லாமல் இந்த ஆந்திரா சீரிஸ் வர ரொம்ப டைம் ஆகிடுச்சு எடிட் பண்ணி போடுறதுக்கு. பட் அது வந்து எனக்கே திருப்தி இல்லை. அந்த ஆந்திரா சீரிஸ் வந்து அந்தளவுக்கு நமக்கு வந்து திருப்தி இல்லை. பட் என்ன சொல்கிறது, நமக்கு வந்து அந்தளவுக்கு வந்து அந்த இடத்துல வந்து கண்டென்ட் வந்து நமக்கு வந்து கிடைக்கல. பட் அதான் அது உண்மை. நீங்கள் நம்பட்டினால அதான் நெசம். ஸோ நமக்கு வியூஸ் போதோ இல்லையோ அது நமக்கு மேட்ரு இல்லை. பட் வந்து நமக்கு வந்து என்னன்னா நமக்குன்னு சொல்லிட்டு ஒரு மெமரி எப்பயுமே யூடியூப்பில் வந்து இருக்கணும். ஸோ யூடியூப் வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து எப்பயுமே இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. பட் அதனால் வந்து நம்ம அதில் நம்மளோட மெமரிஸ்லாம் வச்சுருக்கோம். தென் எனக்கே இப்போ ஒரு 40-50 வயசு ஆயிடுச்சு. அப்படி இருக்கப்ப நானே என்னோடய மெமரிஸ்லாம் திரும்பி பார்க்க முடியல. நீ யாரா அங்கெல்லாம் போயிட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு வேறு மாதிரி இல்லை. ஸோ இப்போ தான் ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டு வரும். ஸோ என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி தெரியல, பார்ப்போம். ஸோ ஆல்ரெடி நம்ம இந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு அண்ணா வந்து ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. ஸோ ரொம்ப நல்ல கேரக்டரு. ஸோ ஒரு வீடியோவில் வந்து ஒரு விஷயத்த, ஒரு நல்ல விஷயத்த வந்து மென்ஷன் பண்ண சொன்னார். இந்த மாதிரி காட்டில் வந்து நீங்கள் வந்து ரைட் பண்ணுங்கள் வேணான்னு சொல்லலை. பட் வந்து இந்த சரக்கு அடிக்கிறது, தம் அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. அதனால் வந்து உங்களுக்கு சுற்றி இருக்க அந்த என்விரான்மெண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாயில் ஆகுது. நமக்கு வந்து இயற்கை வந்து ஒரு வரம். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து ஸ்பாயில் பண்ணாதீங்க. ஸோ அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். சார் எப்படி சார் இருக்கீங்க? போட்டியா யூடியூப்ல இருக்கிற வீடியோவை? போட்டேன் சார். போட்டு லிங்க் அனுப்பிச்சு விட்டேன் சார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் நினச்ச மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நமக்கு தெரிஞ்ச சார் தான் இருந்தாங்க. ஸோ ரொம்ப ஃப்ரெண்ட்லி கேரக்டரு. ஸோ அவர் தான் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த இது சொன்னது எப்படின்னா, அந்த இது சொன்னேன் பரவாயில்ல பேசிட்டு வந்தேன் தெரியுமா. ஸோ என்விரான்மெண்ட் வந்து ஸ்பாயில் பண்ணாதீங்க. மிருகங்களுக்கும் நீங்கள் இருக்கிற மாதிரி மிருகங்களுக்கும்
இங்கே வாழ்கிறதுக்கு வந்து சம உரிமை இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த இதுதான். ஸோ நைஸ் கேரக்டர், நைஸ் குட் பர்சன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பன்றிமலை வந்து ஏறிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம பன்றிமலை போயிட்டு பன்றிமலையிலேருந்து தாண்டிக்குடி போகிறோம். இது ஒரு லாங் ரூட் தான், பட் நம்ம இன்னொரு வழியாக தாண்டிக்குடி வந்து நம்ம போக முடியும். பட் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். பட் இது வந்து ஃபுல்லாக ஹில்ஸ்லேயே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ செம்ம ரூட்டாக இருக்கும் இது. அதுக்காக தான் இந்த ரூட் நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ என்னென்னு தெரியல, ரோட் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவாங்களா அந்த மண் மாதிரி ரோட்டில் வந்து கார்னரிங்கில் கரெக்டாக குறிப்பாக கார்னரிங்லேயே கிடக்குது. ஸோ எதாவது ட்ரக்கில் எதாவது ஏற்றிட்டு போகிறப்ப கீழே சிந்தி இருக்கும் போல் இருக்குது. பட் அதான் ரொம்ப இதாக இருக்குது. பட் என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. பட் கார்னரிங்கில் கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் போகணும். இந்த மாதிரி மண்ணெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா. ஏன்னா எப்போ வாரி விடுன்னு சொல்ல முடியாது, வாரி விட்டுரும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஃபுல்லாக லேண்ட்ஸ்லைடு நடந்திருக்கு போல். இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் எதுவும் போதும்னு சொல்லி தெரியல. பட் வந்து அந்த குறிப்பிட்ட இடத்துல மட்டும் இந்த திட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இடிஞ்சு கீழே விழுந்திருக்கு. லேண்ட்ஸ்லைடுன்னு நினைக்கிறேன். ஸோ முன்னாடி பெஞ்ச மலையில் தான் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு நல்ல வியூ பாயிண்ட் இருக்குது. பட் வந்து இப்படி தான் நிற்கிது. ஸோ அந்த மாதிரி இடத்துல நம்ம நிற்கக்கூடாது. இந்த இங்கேயும் அதே மாதிரி லேண்ட்ஸ்லைடு தான் இருக்குது. பட் வந்து இன்றைக்கி வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா மிஸ்ட்டு கவராக இருக்குது. சைடில் ஃபுல்லாக பார்த்திங்க அப்படி இது மூங்கில் மரம், மூங்கில் இருக்குது, இலவ மிஞ்சு, அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாக்கு மரம் இருக்குது. ஸோ நிறைய மரங்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம பாதுகாக்கணும். அதை விட்டுட்டு நம்ம வெட்டிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி டெல்லி போன்ற சிட்டிகளில் ஆக்சிஜன் விற்கும் நிலை வந்து விட்டது. நமக்கு வந்து அது வர்றதுக்கு வந்து ரொம்ப நாள் இல்லை. ஸோ இப்போ நம்ம வந்து ஆகாஷ் ப்ரோ வந்து முன்னாடி விட்டாச்சு. ஸோ அவர் போயிட்டுருக்காரு. ஏன்னா இங்கே வந்து எந்த ஒரு கட்டிங்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ ஒரே சிங்கிள் ரோட் தான். நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி டயர் வந்து டோட்டல் அவுட்டு. ஸோ அதனால் வந்து சீக்கிரமாக பின்னாடி டயரை வேறு நம்ம வந்து மாற்றணும். கார்னரிங் பண்ணுறப்போ ஸ்லிப் ஆகுது. ஸோ ஆர்சி முன்னாடி போனாலே எல்லா கல்லும் என் மேலே தான் வந்து அடிக்குது. இதுவும் ஒரு வகையில் நல்லா தான் இருக்குது. இந்த தடவை நல்ல மழை பெஞ்சனால பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் பயங்கரமாக நல்லா செழிப்பாக இருக்குது. ஸோ அப்படியே இப்போ தான் நம்ம சூரிய பகவான் வந்துக்கிட்டு இருக்காரு மேலே. ஸோ அப்படியே கொஞ்சம் வந்து ஃபாக்லாம் கிளியர் பண்ணி விட்டாருன்னா நல்லாயிருக்கும். நம்ம வியூ பாயிண்ட்டையும் பார்க்கலாம். ஸோ கொண்டை ஊசி வளைவு. ஸோ ரொம்ப அருமையாக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், இந்த பூவெல்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குல்ல. செம்ம பிளேஸ். அப்படியே ஏதாவது ஒரு நல்ல ஒரு இளையராஜா சாங்கு போட்டு விட்டு இங்கே சிக்னல் இல்லை, அப்போயே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கணும். ஸோ அப்படியே நம்ம இப்போ ஃபாக்குள்ளே என்ட்ராக போகிறோம்னு நினைக்கிறேன். வேறு மாதிரி இருக்குது, வேறு மாதிரி நல்லா இருக்குது. இந்த ஸ்மெல்லு ப்ளசண்ட்டாக இருக்குது. ஆட்டோ பாவிகளா டேய், இப்போதான்டா சொன்னேன் ப்ளசண்ட்டாக இருக்குன்ட்டு. கொஞ்ச நேரத்தில் தோழியை பிடிச்சிருப்பீங்களா டேய். ஹாரனே அடிக்கலைங்க பஸ்ஸில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ்ட்டுக்குள்ளே என்ட்ராக போகிறோம்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே மிஸ்ட்டாக இறங்குது. வேறு லெவலுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பன்றி மேலே இருக்கும். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் இந்த வியூ பாயிண்ட் பார்த்துருப்பீங்க. பட் நீ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பார்க்கலான்னு நினைக்கிறேன். ஃபுல்லாமே வியூ பாயிண்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ இருக்கார், பட்ஜெட் பைக்கர். அவர் அப்படியே தள்ளி விட்டோம்னா 15K நமக்கு தான். 15K இல்லை ப்ரோ, மொபைல் ஏன்ட்ட தான் ப்ரோ இருக்குது, பாஸ்வேர்டில் அதில் தான் இருக்குது ப்ரோ. பாஸ்வேர்ட் தேவையில்ல ப்ரோ, உங்களை வச்சு கண்ணீர் அஞ்சலி போட்டு இந்த 15K இங்கே வர வச்சிடலாம். ஓகே ஓகே. பார்த்தீங்களா தெரியும் வியூ பாயிண்ட். பட்ஜெட் பைக்கரிடம் கடைசி நொடிகள் வித் பட்ஜெட் பைக். இல்லை ஆல்ரெடி அந்த கவர்மெண்ட் பஸ் வந்து தெரியுமா ஒன்று ஹார்ன் அடிக்காமல் நம்ம அப்பயே தள்ளி விட்டுருக்கலாம். தப்பு லைட்டாக அடிச்சதுனால பால் முழிச்சிருப்பியான். நான் டப்புன்னு அடிச்சு கேர் கட் அடிச்சா மேலே ஏறி போனேன். இது கோபுரில் எப்படி இருக்குன்னு தெரியல, நேரில் வந்து நல்லா இருக்கு. நேரில் நல்லா இருக்கு ப்ரோ. நம்ம ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா. அங்கே ஒரு சின்ன வீடு மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு வீட்டிலலாம் அந்த மாதிரி ஃபாரஸ்ட்டில் தங்கணும் அப்படின்னா செம்மையாக இருக்கும். வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். கீழேயும் அதே மாதிரி ஒரு ஓட்டு வீடு இருக்குது, சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே மரம் அப்படியே போகிறோம். 10 வருஷம் அங்கே டெலிவரி பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு வீடை வாங்கி செட்டில் ஆயிரும் ப்ரோ. அந்த டெலிவரி அப்படியே இங்கே ஒரு கண்டெய்னர் டெலிவரி. அது ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தாண்டிக்குடி போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ தான் ஒரு சின்ன பிரச்சனை என்னாச்சுன்னா, ரூட் வந்து கூகுள் மேப் வந்து மிஸ் ரூட் பண்ணிடுச்சு. அந்த ஐயா வந்து கரெக்டான ரூட்டில் தான் கூட்டு போயிட்டுருக்காரு. ஆனால் கூகுள் மேப் வந்து வேறு எங்கேயோ ரூட் மாதிரி இதாக ஆரம்பிச்சிருச்சு. ஆல்ரெடி நான் வந்து தாண்டிக்குடி வந்து வேறு ரூட்டில் போயிருக்கேன், ஆனால் இந்த ரூட்டில் நான் போனதில்லை. ஸோ இந்த ரூட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கா, எனக்கு டவுட் வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு ரூட் தப்பாக போயிட்டுருக்கு போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நவீன முன்னாடி வேகமாக போயிட்டான். ஸோ அவனை போய் பிடிக்கலான்னு சொல்லிட்டு நானும் ஆகாஷ் வேகமாக வந்தோம். வர்றப்போ பார்த்தீங்கன்னா ரோட்டில் பெரிய பள்ளம் இருந்துச்சு. நானும் ஆகாஷ் கவனியில், அதுவும் என்ன சொல்கிறது, ஒரு 70-80 அந்த ரேஞ்சு ஸ்பீடில் வந்துட்டுருப்போம். என்னாச்சுன்னா 2 பேருமே ஒரே பள்ளத்துக்குள்ளே, ஃபஸ்ட்டு அவரு பின்னாடி நான், 2 பேரும் டம்முன்னு ஒரே பள்ளத்தில் விட்டாச்சு. உடவும் ஆகாஷ் வண்டியில் பின்னாடி அந்த சீட் ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ நம்ம வண்டியில் எதுவும் அந்தளவுக்கு எதுவும் பெருசாக எதுவும் ஆகலை. மேபி இப்போதைக்கு நமக்கு பிரச்சனை காட்டாது. எங்கேயாவது ஒரு இடத்துல இது பண்ணுறப்ப தான் ஓகே இது அன்றைக்கி விட்ட பள்ளத்தில் தான் வந்துச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நம்ம தாண்டிக்குடியில் இருக்க முருகன் கோயில் வந்து நம்ம வந்து போயிட்டுருக்குறோம். ஸோ இந்த ரோடே ரொம்ப ஒரு ஆஃப் ரோட் மாதிரி தான் இருக்குது. முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகன் கோயிலுக்கு அப்புறம் நம்ம இன்னொரு பிளேஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். அது நீங்கள் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. மேபி அது பார்ட் 2ஆக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நம்ம தெரியுமே கோடை வேல்ஸ் ஃபார்ம் தானே. ஸோ கோடை வேல்ஸ் ஃபார்ம் இனோவேஷன் ப்ளஸ் விஜய் அண்ணா, தென் செரி விலாக்ஸ், அப்புறம் நம்ம பார்த்தி அண்ணா. ஸோ எல்லாம் இந்த ரெசார்ட் வந்திருப்பாங்க. கைஸ் இந்த ரூட்டில் வந்து நான் ஆல்ரெடி வந்திருக்கேன். நம்ம பழைய பல்சர் இருக்குது தெரியுமா, பிளாக்கி. ஸோ நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுறவங்க தெரிஞ்சிருக்கோம். ஸோ அந்த பல்சர் எடுத்துகிட்டு நான் இந்த ரூட்டில் நான் வந்து வந்திருக்கேன். அதுவும் வேறு வழியாக நான் வந்திருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் அது ஆஃப் ரோடிங்கு, பயங்கரமாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த இது ஸோ அங்கே பெரிய பீஸ் கொடுத்தேன். பேக்ரவுண்டில் பிரிந்தது போதும். ஆனால் இருங்கப்பா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நாங்கள் எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்க அப்படின்னா தாண்டிக்குடியில் இருக்க பாலமுருகன் டெம்பிளில் தான் நாங்கள் வந்து இருக்கோம். ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாச்சு. ஸோ ப்ரோ தான் வந்து கோயிலுக்குள்ளே வர முடியாத ஒரு சுச்சுவேஷன் ப்ரோக்கு. ஸோ உள்ளே தான் இருக்கும், பட் வந்து சாமியை வந்து பார்க்க முடியாத சுச்சுவேஷன். புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நவீன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்காக தேங்காய் உடச்சிக்கிட்டு இருக்கிறான். ஸோ பிரசாதம் கொடுத்தாங்க, சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். தென் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட குட்டி பிளாக்கி. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து இதை பார்த்தீங்கன்னா தேங்காய் இருக்குது, தேங்காவை சாப்பிடுது. அதுவும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. என்னப்பா அப்படியே நானும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். குட்டி பிளாக்கி பெரிய பிளாக்கி 2 பேருமே இப்போ தேங்காய் சாப்பிட்டுருக்கு. ஆமாம்ப்பா. கௌரி நாத்த சொல்லிட்டு இருக்குதுப்பா, தேங்காவை தேடுதுப்பா. தேங்காய் ரொம்ப பிடிச்சிருக்கோம். அதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலோட இன்டர்பிரேட் தான் ஃபுல்லாமே ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு சாமி வச்சுருக்காங்க.
மெயின் டெம்பிள் அங்கே இருக்குது. தென் இங்கே ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில் இருக்குது. தென் வந்து காலபைரவர் இருக்கார். இங்கே வந்து இடுமன் கோயில் இருக்குது. அங்கே நகரங்கள் இருக்குது. ஸோ அப்படியே கீழே பார்த்தீங்க அப்படின்னா முருகன் பாதை, மயில் பாதையா, முருகன் பாதமா, ஆமாம், முருகன் பாதம், அப்புறம் மயிலோட இன்னொரு விஷயங்கள் வந்து கீழே இருக்குது. ஸோ ஓவரால் கோயில் வந்து தான். ஸோ நம்ம வந்து வீடியோ வந்து கோயிலுக்குள்ளே வந்து நம்ம சாமி வந்து எடுக்கலை. அது சில ரீசன்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் அங்கேயே போர்டு ஒன்று இருக்குது, அதனால் நம்ம வந்து காமிக்கல. ஸோ கோயிலுக்கு வந்தோம். செல்லால எடுத்து யூடியூப்பில் போட்டால் ஃபைன் போட்டுறாங்க. ஸோ அதனால் இப்போ நாங்கள் இங்கே இருந்துட்டு டேரெக்டாக எடுக்கக்கூடாது அந்த அப்படி கிடையாது ப்ரோ. இல்லை. இப்போ நாங்கள் டேரெக்டாக வந்து இங்கேருந்து எங்களை மேலே முடிஞ்சிச்சு. ஸோ சாமி தரிசனம்லாம் பண்ணியாச்சு. டேரெக்டாக வந்து மலை ஏற போகிறோம். இன்னொரு மலை இருக்குது, அங்கே ஏற போகிறோம். பிளாக்கி டாட்டா சொல்லு. நீ வரையாடா? ஆமாடா, வாடா முன்னாடி வந்து உட்கார, முன்னாடி உட்காந்துக்கடா. பாய். இந்தாப்பா உனக்கு தேங்காய் தானாவே. ஆனால் என் வாழ்க்கையிலே முதல் தடவை நாய் தேங்காய் சாப்பிட்டு டெய்த்தா பார்க்குறேன். ஒரு நாள் தேங்காய் நல்லா இனிப்பாக இருக்குங்கிறதுலாம் சாப்பிடுதடா. ஆ அதுவும் இங்கே பாரு, அதுவும் கரெக்டாக தேங்காயே நோட் பண்ணிக்கிட்டு இருக்குது. இங்கே ஜூம் போகிறோம், இங்கேயும் ஜூம் போகிறோம், திரும்பி இங்கேயும் ஜூம் போகுது. கரெக்டாக தேங்காய் தான் நோட் பண்ணுது. போகிறேன்னா போயிட்டு வாமா. வாங்க வாங்க வாங்க. எங்கே போனீங்க நீங்கள்? வாங்க. மிரட்டி விட்றாங்க. சரி வரீங்களா ப்ரோ? உனக்கு அந்த ட்ரிப் இன்னொரு தடவை பண்ணுவோமா? எந்த ட்ரிப்? கேரளா. போகலாம் ப்ரோ. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ வந்து ரொம்ப டயர்டு. ஸோ நேற்று நைட்டு தூங்காதனால தான் பிரச்சனை. இப்போ அவரால் ரொம்ப முடியல, நிற்க கூட முடியல. இப்போ முருகன் கோயிலில் இருந்து நாங்கள் வந்து கதகு மலை போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். பட் வந்து ப்ரோ வந்து கதகு மலை வந்து வாய்ப்பு இல்லை, முடியாது ப்ரோ, நான் திரும்பி ஒரு 100 கிலோமீட்டர் போகணும் அப்படின்றாரு. ஸோ அதனால் வந்து ப்ரோ வந்து இங்கே வந்து நம்மள்ட்ட இருந்து விடைபெறாரு. ஓகே ஓகே ப்ரோ, கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுங்கள் ப்ரோ. ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக. இது வந்து முடியல, ஆரம்பம் தான். அடுத்து நல்ல ஒரு ரைடு பிளான் பண்ணுவோம். நல்லா தூங்கிட்டு வாங்க. நல்லா தூங்கிட்டு வாங்க. தூங்கணும் ப்ரோ, அதுதான் நான் பண்ணுற தப்பு. ஒழுங்காக வந்து தூங்கியிருக்கணும். நான் நேற்றே சரியாக தூங்கலை, அதுக்கு முந்தின நாளும் தூங்கலை, அதுக்கு முந்தின சண்டேவா அதான் இப்போ உங்களுக்கு ரைடில் வேலையை காமிச்சிருச்சு. ஒரு நாள் தூங்கலைன்னா கூட பிரச்சனை இல்லை, 3 நாள் நீங்கள் தூங்கினாதான் வேலையை காமிச்சிருச்சு. சரி ப்ரோ, பார்க்கலாண்ணா. நீங்கள் மதுரை ரீச் ஆகிடுச்சு, கால் பண்ணுங்க எனக்கு. ரீச் ஆகிட்டு கால் பண்ணுறேன். ம், அந்த ஒரு மொரட் ரைடு இந்த மாதம் பண்ணுறோம் ப்ரோ நம்ம. எந்த ரைடு? கேரளா. ஓகே ப்ரோ, நீங்கள் பட்ஜெட் மட்டும் சொல்லுங்கள், நான் ரெடி பண்ணிட்டு சொல்கிறேன். ஆல்ரெடி நான் பண்ணப்பே வந்து 2000 ரூபா செலவாச்சு. எனக்கு என்ன ஒரு 3500 வரும், அவ்வளோதான். நீங்கள் எதுக்கு ப்ரோ 3500 செலவு பண்ணுறீங்க? பெட்ரோல் வந்துடும் ப்ரோ. என்ன விட அதிகமாக வரும்? எனக்கு இருக்குது. என்ன விட அதிகமாக வரும்? சரி ஓகே ப்ரோ, நம்ம அதை காலில் பேசுவோம். நீங்கள் பார்த்து மெதுவாக போங்க. ஸ்டெடி ஆகிட்டு கால் பண்ணுங்க. இப்போ பேசுகிறப்ப நாளைக்கு வந்து சொல்லுவார், ப்ரோ நானா பேசினேன், ஒன்றும் இல்லை ப்ரோ நான் எப்போ போடுறோம் அப்படி பேசினேன் அப்படின்ற ஒரு ஒரே வார்த்தை. வீட்டில் எல்லாம் காலையில் கேட்பாங்க எழுப்பி விட்டு, நீங்கள் எப்போ நீ எழுப்பி விட்டீங்க அப்படின்னு கேட்பேன்.